Now ask your neighbor and listen to the neighbor say the good news. Ask your neighbor. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட நீங்க கேளுங்க, அவங்க உங்களுக்கு இப்ப நல்ல செய்தியை சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட நீங்க கேளுங்க. It's become very soft. It's become very soft. மிகவும் அமைதியாக உங்கள் பக்கத்தில் இருப்பவர்கள் மாறிவிட்டார்கள். How many of you have experienced the lump disappearing from your body? Lift your hands up. எத்தனை பேர் உங்கள் உடலில் இருக்கின்ற கட்டிகள் மறைவதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள்? கரங்களை உயர்த்துங்கள். If you had a lump, just check. Yeah, your lump is gone. நீங்க அத பரிசோதித்து பாருங்க, பார்த்துட்டு கரங்களை உயர்த்துங்க. How many of you have experienced the lump disappearing from your body? Lift your hands up. உங்கள் உடலில் எந்த பகுதிகளில் கட்டி இருந்தாலும் அது மறைவதை எத்தனை பேர் அதை உணர்ந்து கொண்டீர்கள் என்பதை கரங்களை உயர்த்தி காட்டுங்கள். How big was the lump? எவ்வளவு பெருசாக இருந்தது? 5 வரை கட்டி சின்னதாக இருக்குன்னு சொன்னாங்க. நைட்டுக்கிழமை அட்மிட் ஆப்ரேஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க யூட்ரஸில். Sunday she was asked to operate. How big was the lump? எவ்வளவு பெருசா இருந்தது? சின்ன கட்டி 6 கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. 6 lumps and all of them disappeared. முட்டு வலியும் நல்லா இருக்கு, 2 முட்டு வலி. She had knee pain that also disappeared. 6 lumps disappeared right now. Give the Lord a big hand. Come on. எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். 6 கட்டிகள் அவர்களுக்கு இருந்து சுகமாய் இருக்கிறது. முட்டில் இருந்த வலியும் சுகமாய் இருக்கிறது. Who else experienced the lump disappearing? Sit down. Yeah. எனக்கு யூட்ரஸில் ஒரு கட்டி இருக்குன்னு சொன்னாவ, அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எனக்கு அப்படியே என்ன அமுக்குனது மாதிரி வல்லமை எனக்கு கிடைச்சது போல இருந்து. She had a lump in the uterus and she felt somebody pushing her. She felt that somebody pushing her. God bless you, sister. That uterus lump is gone forever. It will never come back in Jesus' name. கட்டி சுகமாய் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை குணப்படுத்தி இருக்கிறார். There are some more who got healed of the lump. இன்னும் கூட சில பேருக்கு சுகமாய் இருக்கிறது. There are some more. Just check it out. Let the mic be there. பரிசோதித்து பாருங்கள். இன்னும் சிலருக்கு குணம் கிடைத்திருக்கிறது. எனக்கு நேற்று ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்பவும் பாடி பெயினும், என்னால் நடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. கையெல்லாம் பயங்கர வலி. அப்புறம் அடி வயிற்றில் லெஃப்ட் சைடில் ஒரு வலி இருந்தது. இப்போ ப்ரேயர் பண்ணும்போது அந்த பக்கமே ஒரு வல்லமை இறங்குன மாதிரி அப்படி வலி குறைஞ்சி முழுமையாக குறைஞ்சிட்டது. She had pain right side and the whole body was paining while praying. She felt. Okay, praise the Lord. Gone. God bless you. How many of you had a cataract eye and the Lord healed you of cataract eye? Yeah, just say it in the mic. எனக்கு நான் இது கொண்டு அங்கே ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன், கரண்டு பிடிச்சிருந்து. ஆனால் அந்த வயிற்றில் இருந்தது இன்னும் கரண்டு பிடிக்கணும்னு சொன்னாங்க. அது இப்போது எனக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ எதுவும் இல்லை, வலியெல்லாம் குறைஞ்சிருக்கு. தலையும் பாரமாக இருந்தது, தலை பாரம் ஒன்றும் குறைஞ்சிட்டு. ஏசப்பா சோத்திரம், உடனே கூடி சோத்திரப்பா. நன்றியப்பா டாடி, நன்றி. She had a cancer in a cheek inside a mouth that has got healed. She says she had a cancer, a lump in her stomach that has disappeared. The pain in her head is disappeared. Jesus has touched her completely. ஆண்டவர் இயேசு அவர்களை முழுமையாக குணப்படுத்தி இருக்கிறார். Hallelujah. There are some people who got healed. There are some people lifting your hands. It has reduced a lot. It has become very, very soft and reduced. Now you have to keep on praying and thanking God. Okay, it will disappear completely. Who knows, by afternoon it won't be there. Praise the Lord. Hallelujah. Somebody else. Yeah, there are some more people. Just I also want to testify. I had a lot of lumps in my body and I didn't check up so far. I have in my hand also. I was just checking my hand. Still the lump is there in my hand. But my wife suddenly pointed out to me, just check it out. I was just checking in my back. It was a bigger lump. I didn't feel that lump right now. Thank you. The lump is gone. Yes. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. The Lord is performing mighty things here. இப்போ அவங்க தொட்டு பார்க்கும்போது குணமடைந்திருக்கிறார்கள். Praise the Lord. Where's your wife? Oh, you are pointing from there behind. Oh, praise God.
Hallelujah. The wife knows where the lump is, the husband doesn't know where the lump is. Praise God. Praise the Hallelujah. Lord. I felt that this hernia, and I got a lump here. This morning it was very big. Now I feel it reduced. not there. It reduced a lot. It's reduced a lot. God bless you. Hernia just இருந்தது அவங்களுக்கு, hold இந்த your pain mic. இப்போது குறைஞ்சிருக்கு. Just hold your mic, close your eyes, and it will disappear now. Are you ready? Yes. Oh Father, I thank you that you are a mighty God and you perform miracles. Lord, this brother needs a miracle. Let that hernia, let that lump be gone completely from the root. Hey lump, leave that body now completely. Thank you. You have no authority over this body. And you have no option but to obey me according to Luke chapter 17 verse 5 and 6. Now get out of his body and never enter his body again in Jesus' name. And I thank you, Lord, that this lump has been destroyed right from the root. He cannot feel it anymore because it's not there anymore in his body in Jesus' name. And God bless you. Thank you. Check it out. Praise you, Lord. Praise you. Now check it out. Yeah, check. Haha. It's not there. It's No. gone. God bless you. Praise the Praise the Lord. Lord. கொஞ்ச நாளாக மார்பில் வலி இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ எனக்கு அந்த வலி குறைஞ்ச மாதிரி ஃபீலிங் இருக்குது. அந்த மாதிரி She had pain in the breast. Now it's The gone. pain is all gone. Praise the Lord. God bless you. Any more of the lumps? Come on. There are more people who have been healed of lumps. Come on. 8 வருடமாக இடது ஓவரியில் கட்டி இருக்கு. She had a lump in the ovary for 8 years. Okay. இப்போ அது கரைஞ்சது மாதிரி உணர்ந்திருக்கேன். Now it's gone. She feels that it's gone. You cannot feel it. ஆ. It's gone. God bless you. Hallelujah. Hallelujah. Please remember, before we made that prayer, you made a commitment to Jesus that you will testify. Just அந்த பிரேயர் நம்ம பண்ணதுக்கு முன்னால நம்ம ஒரு வாக்குறுதி கொடுத்தோம். ஆண்டவர் என்னை சுகப்படுத்தினால் நான் சாட்சி சொல்லுவேன்னு சொல்லி. அந்த வாக்குறுதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். and we also know in the book of Malachi, the word of God says, when you refuse to give glory to God, that even that blessing will turn into a curse. நீங்க ஆண்டவரை சாட்சி சொல்வதற்கு நீங்க தயங்குனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் கூட சாபமாக மாறும்னு சொல்லி வேதம் When the testimony is given, the healing is completed. நீங்க சாட்சி சொல்லும்போது உங்களுக்கு கிடைத்த அந்த சுகம் பூரணமாக முழுமையாக அது சுகமாக உங்களுக்கு Are கிடைக்கும். you going to listen to the devil or are you going to listen to God? ஆண்டவருக்கு நீங்கள் செவி கொடுக்க போகிறீர்களா அல்லது சாத்தானுக்கு செவி கொடுக்க போகிறீர்களா? Hallelujah. Hallelujah. Yeah, 1 minute. There is a gland here. It is Lump. it is a lump here. Now it is disappeared. It has disappeared. Disappeared. God bless you. Thank you. Hallelujah. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Yeah. அவர்களுக்கு இந்த பகுதியில் கன்னத்துக்கு பக்கத்தில் ஒரு கட்டி இருந்தது. இப்போது இந்த ஹீலிங் சர்வீஸில் அது அவர்களுக்கு குணமடைந்திருக்கிறது. Hallelujah. Hallelujah. Praise the Lord. Yeah, what about you? எனக்கு கொஞ்ச நாளாட்டு மியூசிக் நோய் இருந்து Just give the mic behind. அலர்ஜினால மியூசிக் நோய் இருந்து இப்போ எனக்கு ஆண்டர் தொட்டு முழு விடுதலை கொடுத்திருக்கார். ஏசப்பாவுக்கு நன்றி. She had a wheezing. Now she is healed. Yeah. எனக்கு வலது பக்கம் ஒரே வலி, கை வலியா இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. இயேசுவுக்கே நன்றி. She had pain. She had pain and all the pain is gone. God bless you. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. நான் 2 மாதமாக கால் வந்து நடக்கும்போது அப்படி மடங்கி இதாயிடுச்சு. ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். உடலில் பிளட்டு குறைவுனால சுகம் ரொம்ப முடியாமல் நிலையில் இருந்துகிட்ருக்கேன். மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ இங்கே முடியாமல் கால் ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ பிரதர் என்ன முன்ன வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. கால் வலி இருக்க, கை வலி இருக்குதுன்னு என்னை தூண்டி காமிச்சாங்க. நாங்கள் வந்து நின்று ஆண்டவரோடு அப்படி அவங்க ஜெபிக்கும் பொழுது அந்த பரலோக வல்லமை இறங்கி வந்து இயேசு எனக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ இயேசுனுடைய அந்த பாடுகளை நினச்சி அப்படி பண்ணும் பொழுது என்னை பரிசுத்தப்படுத்தி என்னை குணப்படுத்தி ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி ஸ்தோத்திரம். கொஞ்ச நாளாட்டி எனக்கு வலது முட்டு நல்லா வலியாக இருந்தது. இந்த ப்ரேயரோட அந்த வலி நல்லபடியாக குறைஞ்சது. இயேசுக்கு நன்றி. Left leg she couldn't walk Praise the properly. Lord. எனக்கு நல்ல வலியாட்ட இருந்து இன்னையோட வலியை தீர்ந்துட்டு இயேசுக்கு நன்றி. Toothache. He had toothache. Praise the Lord. God bless you. Yeah. 15 வருடமாக இருந்த வீசிங் நோயை ஆண்டவர் இன்னைக்கு எடுத்து மாற்றிருக்கு. அதுக்கு கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. 15 years wheezing. 15 years of wheezing problem is healed.
இயேசுக்கே நன்றி. நான் கொஞ்ச நாளாகவே நெஞ்சு வலியாக இருந்து ஜெபத்துக்கு வந்து எனக்கு ரொம்ப வலி குறைஞ்சிருக்கு. நான் வரும்போதே வலியாக தான் ஜெபத்துக்கு வந்து இப்போ எனக்கு ரொம்ப சுகமாக இருக்கு. இயேசுக்கே நன்றி. இயேசுக்கே God bless you. God bless you. Come on. ஏசப்பா ஸ்தோத்திரம். அப்பா, நான் இப்போது இந்த சகோதரின் கையை பிடித்து ஜெபித்து கொண்டிருந்த போது நான் 1.5 வருடமாக அதில் கஷ்டப்பட்டு இப்போ பிடித்து ஜெபித்து The battery. ஏசப்பா ஸ்தோத்திரம். She had asthma. Just change the battery, my friend. No, you say. வலது இந்த ஷோல்டர் சைடு வலியாக இருந்தது. ஆனால் இப்போது வலி குறைஞ்சிருக்கு. ஆனால் பிசியும் குறைஞ்சிருக்குது. எனக்கு 6 மாசமா நெஞ்சு வலியாக இருந்து இந்த பக்கம் ஒரு நெஞ்சு வலி மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். வரும்போது கூட வலியாக தான் வந்தேன். இப்போ வலி ஒன்றும் இல்லை. She had chest pain for 6 months. For 6 months. Okay, yeah. It's gone. Yeah. Praise the Lord. எனக்கு ரொம்ப நாளாக இடது பக்கம் கை, அந்த முட்டு, பின்பக்கம் கழுத்துக்கு பின்பக்கம் எல்லாம் ரொம்ப பெயினாக இருந்து இன்றைக்கு கை பிடிச்சி இப்படி ஜாம் பண்ணும்போது அந்த வலி குறைஞ்சி அப்படியே கம்ப்ளீட்டாக இப்போ குறைஞ்சிருக்கு. தேங்க்யூ ஜீசஸ். நான் 23 வருஷமாக சுகரினால் மிக கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன். அதற்கு நிறைய மருந்துகளும் இன்ஜெக்ஷனும் போட்டு கொண்டு இருந்தேன். இப்பொழுது 1 வாரமாக எந்த மருந்தும் சாப்பிடுவதில்லை. மேலும் எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்தது, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. அதில் நான் இப்போ எனக்கு 5-6 வருடங்கள் ஆகிவிட்டது. ஃபேஸ் மேக்கரும் எனக்கு இருக்கிறது 8-9 வருஷமாக. இவ்வளோ நோய்கள் இருந்தும் என் உடம்பில் கை கால்கள் வலி, வேதனைகள், இடது தையில் வலி, எனக்கு இல்லாத வேதனைகள் ஒன்றும் இல்லாமல் இருந்தது. ஆனால் நான் இந்த பிரதர் ஜான்சனுடைய ஒவ்வொரு மீட்டிங்கும் என்னால் முடிந்த அளவு பெங்களூரிலோ இங்கேயோ மதுரையிலையோ எங்கேயாவது நடந்து எனக்கு போக முடியும் என்றால் எல்லா மீட்டிங்கும் நான் அட்டன் பண்ணி அவர் கொடுத்த அந்த புக்கிலிருந்து பயமும் கவலையும் என்ற ஜெபத்தை நான் என்னால் முடிந்த அளவு எப்பொழுதும் சொல்வேன். அதுபோக இயேசுவரே, உமது காயங்களினால் நான் முழுவதும் குணமடைந்து விட்டேன் என்று நான் தூங்க போகும்போதும் சரி, எழும்பும் போதும் சரி, சமையல் பண்ணும்போதும் சரி, எந்த வேலையும் செய்யும் போதும் நான் அந்த ஜெபத்தை செய்து கொண்டிருப்பதினால் எனக்கு எந்த மனவேதனையோ உடம்பு வேதனையோ எந்த நோய்களில் உள்ள பயமோ ஒன்றும் இல்லாமல் இப்போ கூடிய மட்டும் எல்லா மருந்துகளையும் நிறுத்திவிட்டு நான் இப்பொழுது நார்மலான உணவு அருந்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நடக்கவும் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய மனதை எனக்கு தந்து என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் ஆண்டவரிடம் கேட்டு அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளின் பிரகாரம் என்ன நடக்கவும் நான் ஆண்டவருக்கு வேத சாட்சியாக என்னுடைய உடம்பு மரிக்க வேண்டும் என்று நான் ஆண்டவரிடம் எப்பொழுதும் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறேன். இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க. அதிசயமான ஆண்டவரே, நீர் அநேகமாயிரம் அதிசயங்களை நீர் நிரப்பிக்கொண்டு நடத்தி கொண்டு இருப்பதால் என் வாழ்நாள் முழுவதும் இந்த அதிசயமான ஆண்டவருக்கு நான் எப்பொழுதும் நன்றி கொண்டும் அவருக்கு நன்றி பாடல் பாடிக்கொண்டும் என் வாழ்நாள் முழுவதும் அவருக்காக நான் வாழ வேண்டும் என்றும் நான் இப்பொழுது ஆண்டவரின் முன்னால் சாட்சியாக நின்று கொண்டிருக்கின்றேன். Praise the Lord. She had open heart surgery. I know her. She is my sweet mama. Praise the Lord. Hallelujah. Hallelujah. 1 minute. Yeah, go ahead. Praise the Lord. எனக்கு ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால் தொண்டை பேச முடியாமல் இருந்தது. அதை ஆண்டவர் குணப்படுத்தி தந்தார். இப்போது எனக்கு கொஞ்ச நாளாகவே வலது காது கேட்காமல் இருந்தது. அப்போது நான் பக்கத்தில் உள்ளவள்கிட்ட நான் சொன்னேன், இப்படி வலது காது கேட்கவில்லை, எனக்காக ஜெபம் பண்ணு என்று சொன்னேன். அப்போது ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், உனக்கு காதை நான் குணப்படுத்தி விட்டேன் என்று சொன்னார். ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஆண்டவரே நன்றி. She could not hear and she could not speak for 10 years. Look what the Lord has done. God has opened her tongue and the ear and she can speak and she can hear after 10 years. Come on, give the Lord a big hand. Oh my God. Praise the Lord. Hallelujah. Yeah. எனக்கு ரொம்ப நாளா இடுப்பு வலியா இருந்துச்சு. இயேசுவே நன்றி. எனக்கு இதுல இருக்கவே முடியல, ரொம்ப வலி தாங்கவே முடியாம இருந்துச்சு. இப்ப அந்த பிரேயர் பண்ணின பிறகு கையை பிடிச்சு பிரேயர் பண்ணது அப்படி எனக்கு ஏதோ இறங்கி போனது மாதிரி இருந்துச்சு.
அப்படி அந்த வலி அப்படியே போயிட்டு ரொம்ப வலியாக இதில் இருக்கும்போது கூட எனக்கு இருக்க முடியல, ரொம்ப வலியாக தாங்கவே முடியாமல் இருந்து அந்த வலி எனக்கு அப்படியே இறங்கி போயிட்டு. கடவுளுக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. நான் மார்பு நோயினால் 7 வருஷம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கேன். இப்போது எனக்கு வலிகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. இன்னும் எனக்கு நல்ல இந்த வலிகள் ரொம்ப சுகம் கிடைப்பதற்காக உங்களிடம் ஜெபிப்பதற்காக நான் கேட்கிறேன். கோடான கோடி நன்றி. பக்கத்தில் இருந்த சகோதரி ரொம்ப ப்ரேயர் பண்ணாங்க. God bless you. 7 years of pain gone. Yeah. This baby. Hold on. Yeah. For 4 years I'm having eye problem. Now I can see, but lightly only. You can see all this? Yes. And you can read as well? Yes. The Lord has taken away your specs? Yes. Where are your specs? Give it to her. Hold it in your hand. Look into the camera and tell them you are healed of your eyes. Come on, tell them. Tell them you are healed of your eyes. I am healed of my eyes. I don't require the specs anymore. I don't recover this specs anymore. Praise the Lord. Hallelujah. அவ கண்ணில் இருந்த பார்வை குறைவு இன்னைக்கு ஃபுல்லாக அவளுக்கு சுகமாயிட்டு, அதனால இன்னும் ஸ்பெக்ஸ் போட தேவையில்லை. ஆண்டவர் குணப்படுத்தி இருக்கிறார். ஃபுல் பாடி செக்கப்பு பிளட் டெஸ்ட் கொடுத்துருந்தேன். Make it short. நேற்று போய் இங்கே ஜெபம் பண்ணும்போது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடாதுன்ட்டு ப்ரேயர் பண்ணேன். நேற்று போய் பார்த்த பிறகு எல்லாம் நார்மல். கடவுள் இயேசுக்கே நன்றி. Praise the Lord. God bless you. Yeah. இயேசுக்கே புகழ். இந்த பக்கத்தில் இருக்கிற லேடி வந்து குழந்தைங்க இல்லைன்னு சொல்லி ப்ரேயர் பண்ண சொன்னாங்க. நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் எனக்குள்ள ஒரு காற்று வீசுன மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் கண்ணை திறக்காமலே இருந்து ஜெபம் பண்ணப்போ அவங்க கர்ப்ப பைய தொடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அவங்களுக்கு கடவுள் அவங்கள ஆசீர்வதிச்சாரு. அதற்காக கோடாக்கோடி நன்றி. நான் ஒரு கேன்சர் பேஷண்ட்டு. எனக்கு வந்து தைராய்டு ஆப்ரேஷன் பண்ணணும் டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே கேன்சருக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். அப்போ எனக்கு இனி ஒரு ஆப்ரேஷனே வேண்டாம், நீங்களே எனக்கு மருத்துவராக இருங்கன்னு ப்ரேயர் பண்ணினேன். ஆனால் எனக்கு நல்ல வீக்கமாக இருந்துச்சு. இப்போ நான் தொட்டு பார்த்தப்போ எனக்கு கொஞ்சம் வீக்கம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. கடவுளுக்கு கோடி கோடி நன்றி. நான் 35 வருஷமாக ஒரு டயபெட்டிஸ் பேஷண்ட்டு. 35 வருஷமாக சுகர் நோயாளி. தினமும் 16 யூனிட் இன்சுலின் போட்டு அதோட மாத்திரையும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அதுடன் அல்சர் வியாதி, பலவிதமான வியாதிகளும் உள்ளன. நான் என் பக்கத்தில் இருந்த என்னுடைய தெரிந்த நண்பர் டீச்சர் கையை பிடித்து ப்ரேயர் பண்ணும்போது என்னுடைய உடம்பில் உள்ள ஏதோ ஒரு வெயிட் குறைஞ்சது மாதிரி தென்பட்டது. அதுடன் 16 யூனிட் இன்சுலின் போட்டு 11 மணிக்கு ஏதாவது சாப்பிடாமல் இருந்தால் எனக்கு தளர்ச்சி கட்டாயம் வந்துவிடும். ஆனால் இவ்வளவு நேரமாகியும் எனக்கு ஒன்றும் தோன்றவில்லை, தளர்ச்சி தோன்றவில்லை. நான் தைரியமாக சுகமாக கடவுள் என்னை வழிநடத்தி சென்றதுக்கு கோடான கோடி நன்றி. என் சுகர் வியாதி தீர்ந்து விட்டது என்ற நம்பிக்கையோடு வீடு திரும்புகிறேன். மரியே வாழ்க. This lady is healed of 35 years of diabetes. Wow, give the Lord a big hand. Hallelujah. I had joint pain in my left knee because I had fallen on it when I was pregnant, and it used to give me pain adigadi, and actually I didn't think about it, but it was kind of irritating me now, and I was praying for the other lady actually, and now I feel that the pain is not there at all. And not only the pain is not there, you experience God's power in such a mighty way that you were crying like a baby. Yesterday you were saying, hey brother, I am not even feeling God's power, and today I said, God, I can see the baby crying like a baby, and that's why because you were in the arms of God and you experienced His power. ஒரு சிறு குழந்தையை போல அழுது ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டார். The thing is, yesterday I saw people falling down, and then I was thinking I didn't fall, so you know. And today you experience the power sitting on the chair. Yeah, because when you were telling her that you will be called blessed, before coming I prayed the same thing. Actually I was praying the same thing, and when you said that blessed, I took it for, you know, and you are a blessed woman. Yeah, I am blessed. And now the patients who will be coming, everyone that you touch them, you will diagnose right, your hands will work right,
And the patients will go back not only getting physical healing, but much more. They will experience the love flowing through your heart, the love of Jesus, and their lives will be changed. Praise God. Thank you. Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. Okay, all those who got cataract eyes, please stand up. கண் All புரை those who கண் got புரை வியாதி உள்ளவங்களுக்கு குணமாயிருக்கு அப்படின்றவங்க இப்போ எழும்பலாம். கண்ணில் புரை. Anybody? Only one person? Two. Yeah, I'll just pray for them, then you can share. Just sit down, 2 minutes. Tell that man to close. நீங்க கண்ணை மூடி உட்காருங்க, உங்களுக்காக ஜெபிக்க போறாங்க உங்க ரெண்டு Please stand, பேருக்காக. please stand, please stand. எழும்பி நில்லுங்க ரெண்டு பேரும். கண்ணை மூடி Close நில்லுங்க. your eyes. கண்ணை மூடி நில்லுங்க, உங்களுக்கு ஜெபிக்க போறாங்க. Look at Jesus. ஆண்டவர் இயேசுவை இப்போது உங்கள் கண் முன்னால் கொண்டு வாருங்கள். கண்களை மூடியபடி. கண்களை மூடி. Keep your eyes fixed on Jesus. ஆண்டவர் இயேசுவை பார்த்து கொண்டு உங்கள் கண்களை அவர் மேல் பதிய விடுங்கள். Jesus' eyes are bleeding. ஆண்டவர் இயேசுவின் கண்களிலிருந்து இப்போது இரத்தம் சொட்டுகின்றது. That same blood I'm taking and putting into your eyes. இப்போது அதே இரத்தத்தை எடுத்து உங்கள் கண்களுக்குள்ளே இப்போது நான் தடவுகிறேன். Drops of blood of Jesus is in your eyes now. இப்போது ஆண்டவர் இயேசுவின் கண்களில் உள்ள அந்த இரத்தம் சொட்டு சொட்டாக உங்கள் கண்களுக்குள் இருக்கின்றது. And there is power in the blood of Jesus. ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தில் வல்லமை இருக்கின்றது. That scales that is giving you a blurred vision, that scale is destroyed by the blood of Jesus. உங்கள் கண்களுக்கு மங்கலான பார்வையை கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த செதில்கள் போன்றவை இப்போது அழிக்கப்படுகின்றது. Jesus is putting new lens into your eyes.